நம்ம காலையில் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி மெட்டீரியல் எப்படி ரேட்டு வந்து வேறுபடுதுங்கிறத வந்து சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது இது சிங்க் இடத்துல வந்து சில இதை பெரும்பாலும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லாப் ஒன்று கட்டிடுவாங்க. அதுக்கு மேலே தான் காங்கிரீட் போட்டு கல் ஒட்டி ரெடி பண்ணுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது வந்து சிவில் ஒர்க்லேயே முடியறதுனால நம்மளுக்கு வந்து அது ரேட் கம்மியாக இருக்கும். இப்போ இதே வந்து மாடுலர் கிச்சன் பண்ணும்போது நாம் வந்து இதை வந்து உட்டன்லேயே பாக்ஸ் செஞ்சு அதுக்கு மேலே வந்து கல் ஒட்டி நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போது இதுக்கும் அதுக்கும் வந்து ரேட்டு வந்து வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பாக்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இதுக்கு மேலே தான் வந்து அவங்க வந்து கல்லை ஒட்டுவாங்க. கிரானைட் கல்லை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம டோரெல்லாம் போடுவோம்.